வணக்கம். உடல் நலம் பெற அனைத்து மருத்துவ குறிப்புகளும் கற்பூரம் சேனலில் கேட்டு பயனடையலாம். இன்னைக்கு இந்த பதிவில் தும்மலை பத்தி தான் பேச போறேன். சிலர் காலை எழுந்ததும் தொடர்ச்சியாக தும்மிக்கொண்டே இருப்பார்கள். சில பேருக்கு தும்மல் தொடங்கினால் அவ்வளவு சீக்கிரம் நிற்காது. தும்மல் இயற்கையாக ஏற்படும் ஒரு நிகழ்வு. தும்மல் மூக்கில் இருந்து எரிச்சலை அகற்ற உதவுகிறது. காற்றை தவிர வேறு எந்த வெளிப்பொருட்களும் மூக்கில் நுழைந்தால் மூக்கு அதை ஏற்றுக்கொள்ளாது. அதாவது அழுக்கு, வாசனை, புகை அல்லது தூசி போன்ற கிருமிகளை நாசிக்குள் நுழையும் போது நமது மூக்கு உணர்திறனை பூரணி எரிச்சலை அடைகிறது. அந்நிய பாக்டீரியாக்களுக்கு நமது உடலில் ஏற்படும் முதல் பாதுகாப்பாகும். சில நேரங்களில் தொடர்ந்து தும்மல் ஏற்படும் போது நமக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தும். சில பேருக்கு சளி பிடித்தால் தும்மல், இருமல் தொடர்ச்சியாக ஏற்படும். அப்படி ஏற்படும் போது உப்பை வெதுவெதுப்பான வெந்நீரில் கலந்து வாயில் ஊற்றி கொப்பளிப்பதனால் தொண்டையில் உள்ள பாக்டீரியாக்களை அழிக்கும். விரலி மஞ்சளை விளக்கெண்ணெயில் எரித்து அந்த புகையை மூக்கில் சுவாசித்தால் மூக்கடைப்பு குணமாகும். மிளகு தூளை தேனில் கலந்து சாப்பிடுவதனால் இருமலை கட்டுப்படுத்தும். சுக்கு, மிளகு, திப்பிலி இவை மூன்றையும் பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிடுவதனால் இருமல், சளி, தொண்டைக்கட்டு, தலைபாரம் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.